என்னடா பண்ணிருக்க கடவுளை தேங்க்ஸ் அடி கேம் சவுண்ட் ஒன்று குடிச்சு பாரு அது கண்ணோட புல்லட் தானே அங்க இருக்கு ப்ரோ ப்ரோ நேட்டிங் ப்ரோ என்ன செய்யறா வண்டி போக மாட்டேங்குது அதான் தேர்த்தி அதுதான் வாங்க ப்ரோ அப்படி எதுக்கு இது இதே வந்துச்சு சாமி போடா கார் வந்தா போடுது டோனர் இறங்கி வர்றா ப்ரோ அதிகமா போறா போட்டு போ நான் காலேஜ் கட்ட மாறேன் டெய்லியா நல்லா விட்டு வச்சு போறேன் நைட் வரட்டும் நைட் வர போலாம் கேர்ஃபுல்லா இருப்பேன் 2 நிமிஷத்துல டேய் இப்ப எதிர வந்தா தெரியாது போகுதுடா வேண்டா கொடூரமா இருக்கா பாஸ் பக்கா மாஸ் எடி பக்கத்துல துப்பு வர்றா கண்ணேடா திரும்படா கம்மிடு அது எங்க துப்பு நீ பாத்துடா ரைட்ல இருக்கடா பாத்துடா ஏன் வர்ற கம்மிடு ஐயோ பின்னாடி பண்ணு ஐயோ கட்டி தெரியல கட்டி நீ பண்ண அடிறா கொடூரமா மாதிரி மரணம் போய் காமாஸ் அவனை 5 ஸ்டார் தரேன் எங்கடா போய் பசி அவன் இதுதான் ஓடிட்டு இருப்பான் டெல்லி நாக் அவுட் பாய் சேர்த்து போடுவாங்க நம்ம சீமான வின் பண்ணிடலாண்டி ஜோகுரா சரி இப்ப இந்த 20 பேர் போடுறாங்க அவன் எப்படி போட்டான் அந்த ஜாம்பி தாண்டி நம்பர் 1 காப்பாத்துறான் யோ நம்பர் 1 எங்கடா இங்க 4 போயிங்க இதே போட்டானா டெத் இல்ல அவரு வந்து நிக்கடா கரெக்ட்டா பாத்துறா அம்மாடா டேய் எங்க தெரியும் வரடி அங்க பாறா பெரிய ஜாம்பி வந்துடா பாய் தலைய வராண்டி அதுகிட்ட நிறைய இருக்குடா திரும்பி ஏறா ரீலோடிங் ஆகட்டும் திரும்புடா அது வர லெஃப்ட் வெளியில வர அதை அடிச்சு வர அங்க பாரு பாக்ஸ் இல்லையா போல முடிக்குது சாவரம் மத்த பேரத்தான் சாவர மாட்டேங்குது என்னடா இப்படி கத்துது பாய் அப்பா பகல் வந்துச்சு நைட்ல மட்டும் சாமி மூடி வைக்க மாட்டேன் சாமி பயந்து போடும் வீடு வத்த போல சாமி பகல்ல வராதாட்டா பக்ஸிட் போலாம்டா ரைட்ல வந்து போய் துப்புவா தலைவர் எங்கனா நான் டக்குன்னு ரெடியா வச்சிருக்கேன் வேற என்ன கண்ணன் நல்லா இருக்குடா நான் தேடி போறேன் இதுக்கெல்லாத்தையும் லோட் பண்ணி வச்சுக்கிறேன் புல்லட் வாங்குது 9 ஓ நைட் டைம்ல மட்டும் சாமி வர மாட்டேங்குதுயா எல்லா டைம்லயும் வரும் பாருங்க காணும்போ ஆனா ரெஸ்ட் எடுப்பா கல்லா தெரியும்பா லூட் அடிக்கும்பா கமிங் சூன் பாரு இன்னும் 2 நிமிஷத்துல வரும் வெஸ்ட் டேமேஜ் ஆகிடுது வெஸ்டா என்ன போலீஸ் தலைவர் கீக்கிறாரு புல்லட் மட்டும் வச்சு என்னடா பண்ணுது கண்ணு இல்லாம
கம்யூனிட்டியா நம்ம கண்ணில் இருக்கிறேன் 5.56 புல்லட்டு நிறைய இருக்குது ஆனா ஒரு கண்டு கூட காணும் ஜாமி போய்ங்க ஜாமி மூடு தெரியல அப்படிதான் நினைக்கிறேன் ஆமா அங்க போ நைட் டைம் போல அங்க டேஞ்சர் ஆட்டுறா டேஞ்சர் ஆட்டுக்கலாம் போல நம்ம இப்ப நிறைய பேர் சாவறானுங்க பாரு அவனுக்கு கூட ஜாமி கட்டி வாங்கி தான் சாவறானுங்க போகுது நம்ம ஊர் போய் சொல்றாங்க ஆரி சாப்பிடுறாங்க கடைசியில ரெண்டு கண்ணு தான் ரெண்டுமே துப்பாக்கி புல்லட் கலர் போச்சா எனிமிஸ் தூரம் அதுல காமிச்சு இப்ப இருக்காரு ஆனா தான் சாம்பி செடி செத்துறானே நம்ம அண்ணன் ஒருத்தனோட பாக்கலையா நான் பார்த்தேன் இல்ல ஆனா ரிப்பேர் காமிச்சு நேர் நான் காமிக்கல ஒருத்தனோட நம்ம பாத்துக்க மாட்டோம் என்னதான் சாம்பினா கண்ணு கட்டிக்கிச்சு அப்பா மாத்திரா ஏகைமா தலைவரே வா தலைவரே பேச்சு அடிக்கிற பாரு சாம்பி ஆமா அது வந்து நாளே முடிஞ்சு போயிரு கதை இல்ல போ வேற எதுக்கு ஓடு இன்னொரு கண்ணு நல்ல கண்ணா இருக்கு இன்னொரு மாடி இருந்துச்சு பாரு இல்ல ஒரே மாடி தான் ஏய் ரெண்டு வீடு இருந்துறாங்க பாரு இங்க போகணும் யூஎஸ்ஏ எடுத்துக்கோ அது போயிடு பக்கத்துல இருந்து பக்கு நடி பேண்டேஜ் போறதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் போறதுக்கு டைம் இல்லை பேண்டேஜ் போறதுக்கு டைம் இருக்கும் வெட்கிட் தான் பக்கத்துல தண்ணி வச்சுக்கிறேன் பத்து போட்டுங்கடா பத்து போட்டா ஆளுங்க சாப்பிட்டு சாமி சாப்பிட்டு புது மண்ணா பேயெல்லாம் வருதுல்ல வந்துச்சா வரான் பேய் மாதிரி கத்துது அப்படி அதான் விடிய போகுது போடி சும்மா ஒரு புது மோட ஆட் பண்ணிக்கிறாங்கண்ணா आल गाली भाई भगते हो दोनों रोमन चलो ते बोलो 2 नंबर 3 नंबर 7 नंबर ड्रॉप पाई जय द्रा द्रा बोल द्रा ಅಲ್ಲಿ ಓಡಿರಾಡಿ ಬಾಂಬ್ ಬರೋದಿಲ್ಲ ಮೇಲೆ ನಿಂತದ್ದು நம்ம பாரு பவர் அறுபடினே இது ஏற்பாடு இது ஏற்பாடு நம்ம நோ பலவர்ல வராங்க நீ ஃபர்ஸ்ட் இல்ல போடு நிக்கவே மாட்டேன் நானு ஏன்னா நைட் ஆயிடா ஏன்னா ஆமா டைம் குடுற மாட்டேன் இதுல டைம் ஒரு நிமிஷம் 30 செகண்ட் நான் தாக்கு புடிச்சா போதும் டேய் மெட்கிட் போடு வயர்ல போட்டுங்க செத்து போடு நீ இரானோ கை பிடிச்சி ஆயிட்டானா நானே எகிரிடா எல்லாரும் நாக்க விட்டு முடியல நானும் ஆயிடுவேன் போடுறா பரவாயில்லடா போடுறா இரு அதுக்கு செத்து போடுடா போடா செத்தா சாறேன் இரு நான் உனக்கு வீடியோ வச்சு காமிக்கிறேன் பாருண்ணா ஹீரோரா அப்படியே இது எத்தனை பேர் ஆட் பண்ணலாம் பாரு இப்போ என்ன ஆட் பண்றது 6 பேர் ஆடலாம் முதல்ல 6 பேரா பாரு மோஸ்ட் வேல்யூ ஒருத்தனும் 1 கிலோ போட்டுக்க மாட்டேன்